ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, வெல்கம் டு டெக் ரிச் சேனல். இனிமேல் வந்து நம்ம இந்த சேனல் அப்பப்போ டெக் கண்டென்ட்டை பார்த்துட்டே இருப்போம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு சின்ன மினி கீபோர்டு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அது வந்து டிவிக்கு, மொபைலுக்கு, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி எதுக்குனாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து நீங்கள் டிவிக்கு யூஸ் பண்ணுறப்போ நல்லாயிருக்கும். அது அப்புறமா எக்ஸ்பாக்ஸ் அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேக்கெட் எடுத்து உள்ளே பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்குது. பாப்பா என்ன இருக்குன்ட்டு. மினி கீபோர்ட் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணால் உள்ள ஒரு சார்ஜிங் வயர் இருக்குது, கீபோர்டு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கீபோர்டை பார்க்கலாம். கீபோர்ட் பில்ட் குவாலிட்டி வந்து நல்லா தான் இருக்குது, பார்த்தாலே தெரியுது. கீஸ் கூட ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. மவுஸ் இருக்குது, ஆல்ட் பட்டன், ஷிஃப்ட்டு, கேப்ஸு. மொத்தமாக நம்ம இதில் பார்த்தா என்னென்ன கீஸ் இருக்குமோ, ஃபங்க்ஷன் பட்டனு அப்படி நார்மல் கீபோர்டில் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ப்ளஸ் வந்து இதில் நேவிகேஷன் பட்டன் இருக்குது, எக்ஸ்ட்ரா தனியாக ஹோம் பட்டனு, சர்ச் பட்டனு, அப்புறமா ஆடியோ பிளேயர் பட்டன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆடியோ பிளேயர் கீஸ் வந்து நல்லாயிருக்கு. மொத்தமாக கீஸ் கூட நல்லா தான் இருக்குது. கீஸோட குவாலிட்டி ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அப்புறமா ஆடியோ பிளேயிங்க்கு என்னென்ன பட்டன்ஸ் வேணுமோ அதெல்லாம் ஃபார்வேர்டு, பேக்வேர்டு, வால்யூம் ப்ளஸ் மைனஸு, ப்ளேபேக்கு எல்லாம் இருக்குது. பாஸ் பட்டன் இருக்குது, மெயில் பட்டனு, மியூட் பட்டன் இருக்குது. அப்புறமா மவுஸ் லெஃப்ட் கீ, ரைட் கீ இருக்குது. இது மவுஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. பில்ட் குவாலிட்டி வந்து நல்லா தான் இருக்குது. பின்னாடி ஓப்பன் பண்ணால் ஒரு பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. பின்னாடி ஓப்பன் பண்ணால் ஒரு பேட்ரி தெரியுது, ஓப்பன் பண்ணுறப்பே தெரியுது. இந்த பேட்ரி வந்து பார்க்குறதுக்கு நம்ம நார்மலாக வர நோக்கியா பேட்ரிஸில் இருக்கிற பேட்ரி மாதிரி தான் இருக்குது. இப்படி போயிட்டால் கூட இந்த பேட்ரி நம்ம வேறு பேட்டரியை மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் கொடுத்துருக்க பேட்ரி வந்து 1020 mAh இருக்குது. பேட்ரி நல்லா தான் இருக்குது. அது யூஎஸ்பி மாதிரி இருக்கிறது, அது வந்து ரிசீவர், இந்த கீபோர்டோட ரிசீவர். அது வந்து நீங்கள் மொபைலில், டிவியில் வந்து கனெக்ட் பண்ணிட்டா அது கீபோர்டு வந்து யூஸ் பண்ணலாம். லேப்டாப்பில் கூட யூஸ் பண்ணலாம். மொபைலில் யூஸ் பண்ணால் அதுக்கு தனியாக ஓடிஜி தேவைப்படும். அது நல்லா குவாலிட்டி கூட நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் இன்னும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸில் இன்னும் பாக்ஸில் வந்து சார்ஜிங் ஒயரும் யூசர் மெனு இருக்குது. இந்த யூசர் மெனு வந்து ஒரு வாட்டி படிச்சுட்டு அப்புறமா யூஸ் பண்ணால் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வந்து நைட்டில் யூஸ் பண்ணுறது கூட நல்லா தான் இருக்குது. ஏன்னா இதில் லைட்டிங் கொடுத்துருக்காங்க பட்டன்ஸில், அது நல்லாவே இருக்குது. F9 ப்ரெஸ் பண்ணி ப்ளஸ் F2 ப்ரெஸ் பண்ணால் கலர் சேஞ்ச் ஆகுது. நிஜமாக வேறு லெவலில் இருக்குது இந்த கீபோர்டு. ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். இதோட பை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மவுஸ் கீ. இந்த மவுஸ் கீ வச்சு இது லெஃப்ட் பட்டன், இது ரைட் பட்டன். இப்போ வந்து லெஃப்ட் கீயை ப்ரெஸ் பண்ணி நம்ம பண்ணுவாங்க. கசரை வச்சு இப்படி பண்ணால் இப்படி ஓப்பன் ஆகும். அப்படி வச்சு உங்களுக்கு தேவையான ஆப்பை வந்து எடுத்துக்கலாம். ஃபோன் கவர் வச்சு பண்ண அப்போ தான் கவர் தெரியும். இது சைடு ஸ்க்ரீனில் போட்டுருக்கா. வாட்ஸ்அப் ஆன் பண்ண ஓப்பன் ஆகுது. ஃபோன் பண்ணோம்னா டேட்டா வருது.
அப்படியே கலர் மாறுது பாருங்கள்.